இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்குற டாபிக் 2 பாயிண்ட் பெர்ஸ்பெக்டிவ். 2 பாயிண்ட் பெர்ஸ்பெக்டிவ் நம்ம லாஸ்ட் கிளாஸும் பார்த்துருக்கோம். லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம்னா 2 பாயிண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல ஹியூமன் ஐ வியூ, பேர்ட்ஸ் ஐ வியூ, வேர்ம்ஸ் ஐ வியூ இந்த மூணுத்துலயும் எப்படி பேசிக் ஃபார்ம்ஸ் வரையுதுன்னு பார்த்தோம். அண்ட் ஆல்சோ ஹியூமன் ஐ வியூவில் ஒரு ஸ்ட்ரீட் வியூ வரையுது எப்படின்றது லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா பேர்ட்ஸ் ஐ வியூ அண்ட் வேர்ம்ஸ் ஐ வியூ. ஓகே, இந்த ரெண்டு வியூஸ்லையும் எப்படி நம்ம ஃபார்ம்ஸ் வரையணும் அப்படிங்கிறத இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். ஸோ 2 பாயிண்ட் பெர்ஸ்பெக்டிவ்க்கு பேசிக் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு ஹொரைசன் லைன், வேனிஷிங் பாயிண்ட்ஸ் அண்ட் ஆர்த்தோகனல் லைன்ஸ், கிரவுண்ட் பிளேன். நம்ம 1 பாயிண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்த மாதிரி அந்த 4 பாயிண்ட்ஸ் தான் இதுலயும் வந்து மெயின். என்னென்னு பார்த்தோம்னா ஹொரைசன் லைன் ஃபர்ஸ்ட் வரையணும், அதுக்கப்புறமா வேனிஷிங் பாயிண்ட். இப்போ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா இந்த லைன்ல we have ஹொரைசன்டல் லைன். ஹொரைசன்டல் லைன் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளோட ஹொரைசன் லைன். அதுக்கப்புறம் அதுல 2 வேனிஷிங் பாயிண்ட் இருக்கு. இந்த வேனிஷிங் பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி தான் நம்மளோட ஆப்ஜெக்ட்ஸ் ஆகட்டும், பில்டிங்ஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் பிளேஸ் பண்ண போறோம். அதுல ஹியூமன் ஐ வியூ நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தாச்சு. இந்த கிளாஸ் ஃபர்ஸ்ட் நம்ம வேர்ம்ஸ் ஐ வியூ அண்ட் பேர்ட்ஸ் ஐ வியூ இந்த ரெண்டுத்தையும் பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இட்ஸ் வேர்ம்ஸ் ஐ வியூ, சாரி பேர்ட்ஸ் ஐ வியூ. பேர்ட்ஸ் ஐ வியூவில் ஒரு ஃபார்ம் எப்படி வரையணும் அப்படிங்கிறது நம்ம இந்த பேசிக் வந்து இந்த இமேஜ்ல பார்க்குறோம். ஓகேவா, இந்த இமேஜ் லாஸ்ட் கிளாஸே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பேர்ட்ஸ் ஐ வியூவில் வரப்போ எப்படி வரணுன்றது. இப்போ அகெயின் நான் உங்களுக்கு ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இஸ் டு ட்ரா தி ஹொரைசன் லைன் இல்லையா. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்மளோட ஹொரைசன் லைன் இருக்கு, அந்த ஹொரைசன் லைன் ட்ரா பண்ணுவோம். அதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நம்மளோட வேனிஷிங் பாயிண்ட்ஸை பிளேஸ் பண்ணுவோம். வேனிஷிங் பாயிண்ட்ஸ் எதெல்லாம்? வேனிஷிங் பாயிண்ட் A அண்ட் வேனிஷிங் பாயிண்ட் B. ஓகே, 2 வேனிஷிங் பாயிண்ட் இருக்கு. இப்போ இந்த வேனிஷிங் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஆர்த்தோகனல் லைன்ஸ் ப்ரொசீட் பண்ணி we are going to create the form. ஓகேவா, ஃபார்முக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கியூபா இருக்கட்டும், கியூபாயில இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், ஒரு சென்டர் எட்ஜ் லைனை ட்ரா பண்ணணும். ஓகே, இப்போ இந்த லைன்ல இருந்து இதோட வெர்டெக்ஸ் பாயிண்ட்ஸ் எதெல்லாம் அதோட வெர்டெக்ஸ் பாயிண்டா இருக்கும், இந்த பாயிண்ட் அண்ட் இந்த பாயிண்ட் இருக்கும் இல்லையா, இந்த 2 வெர்டெக்ஸ் பாயிண்ட்டையும் நம்ம ஆர்த்தோகனல் லைன்ஸ் கூட கனெக்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட் வந்து டாப் அண்ட் பாட்டம் வேனிஷிங் பாயிண்ட் A கனெக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா டாப் அண்ட் பாட்டம் வேனிஷிங் பாயிண்ட் B கனெக்ட் பண்றோம். ஓகே, இதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இதுக்கப்புறம் நம்ம லென்த் ஆஃப் தி ஃபார்ம் அதை டிசைட் பண்றதுக்கு நம்ம ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைடு வந்து லென்த் பார்த்து நம்ம எட்ஜ் லைன் வந்து ட்ரா பண்றோம். ஓகே, இந்த எட்ஜ் லைன் ட்ரா பண்ணிட்டோம்னா நம்ம ஆப்ஜெக்ட்க்கு என்ன லென்த்துக்கு இருக்கு அப்படின்றது நமக்கு ஃபிக்ஸ் ஆயிடும். ஸோ இப்போ நமக்கு இன்னும் 2 எக்ஸ்ட்ரா வெர்டெக்ஸ் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு இல்லையா. பாருங்க, டாப்ல இருக்கு இன்னும் 2 வெர்டெக்ஸ் பாயிண்ட் கிடைச்சிருக்கு, பாட்டம் தான் கிடைச்சிருக்கு. நம்ம பாட்டம் வந்து ஆல்ரெடி இங்க சென்டர்ல இருக்க 2 வெர்டெக்ஸ் பாயிண்ட் கனெக்ட் பண்ற அந்த ஆர்த்தோகனல் லைன்ஸ் வச்சு தான் வரைஞ்சிருக்கோம். இப்போ பார்த்தோம்னா இது 1 and 2 வச்சுக்கலாம். 3, 4, 5 and 6. இப்போ 1 and 2 வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம் இல்லையா ஆர்த்தோகனல் லைன்ஸ், அந்த லைன்ஸை பேஸ் பண்ணி நம்ம எட்ஜ் லைன் சைட்ல ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைடு வரைஞ்சோம். அப்போவே நமக்கு வந்து 6 and 4 இதோட லைன்ஸ் வந்து கிடைச்சிருச்சு. 6 and 4க்கு என்ன லைன்ஸ் போதும் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம 5 and 3 இதை யூஸ் பண்ணி நம்ம டாப் ஆஃப் தி ஃபார்ம் வந்து வரைய போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெர்டெக்ஸ் பாயிண்ட் 5 வேனிஷிங் பாயிண்ட் A கூட கனெக்ட் பண்றோம். அதே மாதிரி வெர்டெக்ஸ் பாயிண்ட் 3 வேனிஷிங் பாயிண்ட் B கூட கனெக்ட் பண்றோம். இப்படி கனெக்ட் பண்றப்போ நமக்கு ஒரு
கியூபாய்டோட ஃபார்ம் வந்து கிடைக்குது. ஓகே, நம்ம கியூபாரோட ஃபார்ம் மட்டும் எதுன்னு பார்த்தோம்னா டாப், நம்ம ரைட் சைட் அண்ட் லெஃப்ட் சைட். இது மட்டும்தான் நம்ம கியூபாரோட ஃபார்ம் நம்ம பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கிறது. ஓகேவா, ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூக்கு நம்ம கியூபாரோட ஃபார்ம் இதுவாக தான் இருக்கும். சரியா, அடுத்து இப்போ இது நமக்கு தெரியும், திஸ் இஸ் அவர் பேர்ட்ஸ் ஐ வியூ. அடுத்து இது மாதிரி நம்ம பார்க்க போறது worm's eye view. worm's eye view வரையறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இஸ் டு draw the center edge line. ஓகே, எட்ஜ் லைன் வரைகிறோம். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு எட்ஜ் லைன்ஸோட வெர்டெக்ஸ் பாயிண்ட்டை மார்க் பண்ணணும். இப்போ இது 1, இது 2. ஓகே, என்ன பண்ணணும், வெர்டெக்ஸ் பாயிண்ட்டையும் வேனிஷிங் பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணணும் இல்லையா. ஸோ 1 கூட எடுத்துட்டு போயிட்டு நம்ம வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் பண்ணுறோம். வெர்டெக்ஸ் பாயிண்ட் 1 டு வேனிஷிங் பாயிண்ட் பி. அதுக்கப்புறம் வெர்டெக்ஸ் பாயிண்ட் 2 டு வேனிஷிங் பாயிண்ட் பி. Again, vertex point 1 to vanishing point A. Vertex point 2 to vanishing point A. Okay. Next step என்னது, நம்ம right side and left side வந்து lines draw பண்ணி length of the form fix பண்றோம். இப்போ நமக்கு எத்தனை வெர்டெக்ஸ் பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, 4 வெர்டெக்ஸ் பாயிண்ட் வந்து கிடைச்சிருக்கும். த்ரீ, 4, 5 and 6 இல்லையா. இப்போ என்ன பண்ணணும்னா நமக்கு இது பேர்ட்ஸ் ஐ வியூன்னு தெரியும். பேர்ட்ஸ் ஐ வியூன்னு வரைகிறப்போ நமக்கு பாட்டம் தான் தெரியும். நம்ம மேல இருந்து நம்ம கீழே நின்று இருக்கோம், மேல இருக்க ஒரு ஆப்ஜெக்ட் பார்த்துட்டு இருக்கோம். இமேஜின் ஒரு 5 floors ஒரு பில்டிங் ஒன்று இருக்கு, அதோட பார்க்கிங் லாட்டை கீழே தெரியும் இல்லையா. அந்த பார்க்கிங் லாட்டை நம்ம கீழே நின்று இருக்கோம், பார்க்கிங் லாட்டோட சீலிங்கை பார்க்குறோம் அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்க. இல்லைன்னா ஒரு கண்டெய்னர் வந்து உங்களுக்கு ஒரு கண்டெய்னர் ஃபுல்லா வந்து ஒரு கிரெயின்ல இருந்து ஹேங் ஆயிட்டு இருக்கு, அதை நீங்க கீழே இருந்து பாக்குறப்ப எப்படி பாப்பீங்க, அந்த மாதிரி யோசிக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்க ஸ்ட்ரீட்ல நின்றுட்டு ஒரு 2 story பில்டிங் வந்து அண்ணாந்து பாக்குறீங்க, அவ பாக்குறப்போ உங்களுக்கு 2 சைட்ஸ் தெரியும் அண்ட் ஒரு பாட்டம், அந்த பாட்டம் ஃப்ளோரோட பிளேன் தெரியும் இல்லையா. அது மாதிரி இமேஜின் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்றோம், வெர்டெக்ஸ் பாயிண்ட் 6 எடுத்துட்டு வந்து வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் பண்ண போறோம். ஓகே, அப்புறம் வெர்டெக்ஸ் பாயிண்ட் 4 டு வேனிஷிங் பாயிண்ட் ஏ. நமக்கு 2 point பெர்ஸ்பெக்டிவ்ல worm's eye viewல ஒரு கியூபாய்ட் ஃபார்ம் வரையணும்னா இப்படிதான் வரணும்.
ஓகேவா? பாடி ஆஃப் த கியூபாய்ட் பாருங்க. இதுதான் நம்மளோட கியூபாய்டோட ஃபார்ம். ஓகே, இதான் நம்ம பேசிக். இந்த இது வியூ என்ன வியூ? இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறது worm's eye view. இப்போ நமக்கு பேசிக்கா ஒரு ஃபார்ம்ஸ் வரையுது அப்படின்னு தெரியும். இதுக்கப்புறம் என்ன ட்ரை பண்ணலாம்னா அடிஷன் அண்ட் சப்ராக்ஷன் ஆஃப் ஃபார்ம்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம worm's eye viewலையும் bird's eye viewலையும் எப்படி ஆட் பண்ணணும், எப்படி சப்ராக்ட் பண்ணுன்ற ஃபார்ம்ஸை நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே, இதுல பார்த்தோம்னா இப்போ நமக்கு அடிஷன் சப்ராக்ஷன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து worm's eye view ட்ரை பண்ணலாம். worm's eye view பண்ணப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஹொரைசன் லைன் ட்ரா பண்ணிக்கலாம். ஹொரைசன் லைன் பிளேன் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வேனிஷிங் பாயிண்ட்ஸ் இங்க இருக்கு. ஓகே, வேனிஷிங் பாயிண்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு சப்ராக்டிவ் ஃபார்ம் வந்து ட்ரை பண்றீங்க. ஓகே, சப்ராக்டிவ் ஃபார்முக்கு என்ன பண்ணலாம், சென்டர் லைன் ஒன்று ட்ரா பண்ணலாம் இல்லையா? சென்டர் லைன் ட்ரா பண்ணியிருக்கோம். இந்த லைன்ல இருந்து இப்போ நமக்கு வேனிஷிங் பாயிண்ட் கனெக்ட் பண்ணணும். வெர்டெக்ஸ் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கலாம். இது ஒரு வெர்டெக்ஸ் பாயிண்ட் அண்ட் இது நம்மளோட ஒரு வெர்டெக்ஸ் பாயிண்ட். ஓகே, இப்போ இந்த வெர்டெக்ஸ் பாயிண்ட்ஸை அகைன் நம்ம என்ன பண்ண போறோம், டுவர்ட்ஸ் தி வேனிஷிங் பாயிண்ட் கனெக்ட் பண்ண போறோம். இதை நம்பர் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக. 1 and 2 வச்சோம்னா வேனிஷிங் பாயிண்ட் ஆல்சோ A and B வச்சுக்கலாம். A and B. இப்போ vertex point 1 to vanishing point A கனெக்ட் பண்ணணும். ஓகே, and vertex point 2 to vanishing point A. Again, vanishing point B to vertex point 1. Again, vanishing point 2 to vertex point B. கனெக்ட் பண்ணிட்டோம். சரியா? இப்போ பார்த்தோம்னா நம்ம அகெயின் ஒரு கியூபரோட ஃபார்ம் தான் நம்ம வந்து பேசிக்கா வரைய போறோம். அதுல இருந்து சப்ராக்ட் பண்றோம் ஃபார்ம்ஸ் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக ஒரு கியூபரோட ஃபார்மே நீங்க வரைஞ்சிக்கலாம். ஒரு கியூபாய்ட் ஃபார்ம் வரையறதுக்கு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், எட்ஜ் லைன் ட்ரா பண்ணுவோம் இல்லையா? இங்க பாத்தீங்கன்னா இதுதான் எட்ஜ் லைன். இதுக்கு ரெண்டு எட்ஜ் லைன்ஸ் ட்ரா பண்ணியாச்சு. அகெயின்
நமக்கு vertex points extra கிடைக்கும். 2, 3, 4 and 5. Three, 4, 5 and 6. ஓகே, vertex points எக்ஸ்ட்ரா கிடைச்சிருச்சு. இப்போ அகைன் நம்ம என்ன பண்ணுவோம்னா பாட்டம் ட்ரா பண்ணுவோம் இல்லையா? பாட்டம் ட்ரா பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? vertex point 6 to vanishing point A. And vertex point 4 to vanishing point D. இப்போ பார்த்தோம்னா vertex point 6 இருக்கு இல்லையா? vertex point 6லேருந்து நீங்கள் vanishing point A கனெக்ட் பண்ணுறப்போ நீங்கள் கம்ப்ளீட் ஃபுல் லைன் ட்ரா பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இஃப் நீடட் நீங்கள் ரெஃபரன்ஸ்க்காக ட்ரா பண்ணிக்கலாம். பட் ஒரு வாட்டியும் நீங்கள் கம்ப்ளீட் ஃபுல் லைன்ஸ் வந்து ட்ரா பண்ணி கொண்டு போகணும், இந்த ஃபுல் லைன் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேவா? நீங்கள் அப்படி ட்ரா பண்ணாமல் நீங்கள் ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணுறப்போவே எது வரைக்கும் உங்களுக்கு லென்த் வேணுமோ அது வரைக்கும் ட்ரா பண்ணால் போதும். அதே மாதிரி நீங்கள் அகெயின் vertex point 4லேருந்து vanishing point Bக்கு கனெக்ட் பண்ணுறப்போவும் யூ நீடின் ட்ரா ஃபுல்லி, நீங்கள் ஃபுல்லாக ட்ரா பண்ணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேவா? எங்கே வந்து vertex point 6ஓட அந்த ஆர்த்தோகனல் லைன் ப்ரொசீட் ஆகுதோ அந்த பாயிண்ட் இன்டர்செக்ட் ஆகுற வரைக்கும் வரைஞ்சா போதும். பிகாஸ் நமக்கு தெரியும் அதுதான் பாட்டம் பிளேன்னு தெரியும் இல்லையா? ஸோ நீங்கள் இது வரைக்கும் வந்து வரைஞ்சா போதும். நீங்கள் ஃபுல் லைன் வரையணும் அவசியம் கிடையாது. பிகாஸ் எனிவேஸ் நீங்கள் எரேஸ் தான் பண்ண போறீங்க. உங்கள் கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு லைன்ஸை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ட்ரா பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இப்போ நமக்கு பாடி ஆஃப் த கியூபாய்ட் மட்டும் கிடைச்சிருக்கு இல்லையா? நம்ம அடிஷ்னலாக இப்போ ஆர்த்தோகனல் லைன்ஸ் வேணால் எரேஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த கியூபாய்டில் நம்ம ஒரு சப்ராக்ஷன் பண்ணியிருக்கோம். மேலே வந்து ஒரு கியூபாய்டு ரிமூவ் ஆயிருக்கு அண்ட் சைட்லேயும் ஒரு கியூபாய்டு வந்து ரிமூவ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் மேலே வந்து கியூபாய்டு ரிமூவ் ஆகிறப்போ எந்த அளவுக்கு ரிமூவ் ஆயிருக்குன்னு பாருங்க. எந்த அளவுக்கு ரிமூவ் ஆயிருக்குன்னா இந்த போர்ஷன் இல்லையா? ஒரு கியூபாய்டோட போர்ஷன் வந்து ஒரு பிக்கர் கியூபாய்ட்லேருந்து ஒரு ஸ்மாலர் கியூபாய்டா இந்த அளவுக்கு மேல் சைஸ்ல மேலே இருக்க போர்ஷன்ல ஒரு கியூபாய்டு ரிமூவ் ஆயிடுச்சு. அப்போ இந்த போர்ஷன் மட்டும் நான் ரிமூவ் பண்ணி காட்டுறப்போ எது காலியா இருக்குமோ அதை விட்டுடணும் இல்லையா? நமக்கு விசிபிளா இருக்க லைன்ஸ் மட்டும்தான் நம்ம ட்ரா பண்ணணும். இப்போ நம்ம இது ரிமூவ் ஆகுறதுன்னா என்ன ஆகும்? இந்த சைஸ் கியூபாய்டை அப்படியே நம்ம பெரிய கியூபாய்ட்ல இருந்து எடுக்கிறப்போ நமக்கு வந்து பேலன்ஸ் எந்த லைன்ஸ்லாம் இருக்கும்னு பார்த்தோம்னா இப்போ நான் கிரீன்ல ஹைலைட் பண்ற லைன்ஸ் மட்டும் தான் இருக்கும். இந்த லைன் இருக்கும், நமக்கு இந்த சைட் லைன் இருக்கும் அண்ட் இந்த பாட்டம் லைன் மட்டும்தான் விசிபிளா இருக்கும் இல்லையா? இந்த சங்க் ஆஃப் கியூபாய்டு வந்து ரிமூவ் ஆயிடுச்சுன்னா அவுட் சைட் இருக்க லைன்ஸ் வந்து இருக்காது. அதாவது இந்த பக்கமும் இருக்க லைன்ஸ் இருக்காது. பிகாஸ் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிட்ட பிறகு கியூபாய்டு வெளி பக்கம் இருக்கிறது இருக்காது. உள் சைட்ல இருக்க லைன்ஸ் மட்டும் விசிபிளா தெரியும்ல. ஸோ அந்த லைன்ஸ் மட்டும் நம்ம ஆர்த்தோகனல் லைன்ஸ்க்கு கனெக்ட் பண்ணி வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ பார்த்தோம்னா
இந்த லைன் மட்டும் போடுறோம். ஏன்? பிகாஸ் அதுதான் வந்து கியூபாய்டு ரிமூவ் ஆன அளவோட எட்ஜ் லைன். ஓகே, இந்த லைன் மட்டும் கொடுத்தாச்சு. இப்போ பாட்டம் லைன் ட்ரா பண்றதுக்கு அகைன் we are using vanishing point A. நம்ம vanishing point A ல இருந்து இதை கனெக்ட் பண்றோம். ஓகேவா? நீங்க vanishing point A ல இருந்து கனெக்ட் பண்றப்போ ஃபுல்லா வரைய தேவையில்ல, இந்த அளவுக்கு வரைஞ்சா போதும். ஏன் இந்த அளவுக்கு மட்டும் வரைகிறோம் நம்ம? பிகாஸ் நம்ம கியூபாய்டோட சைஸே அவ்வளவுதான் வந்து டிசைட் ஆயிருக்கு இல்லையா? நம்ம கியூபாய்டோட சைஸ் ஃபர்ஸ்ட் வெர்டெக்ஸ் பாயிண்ட் 3 and 4 கனெக்ட் பண்ணுவோம்ல, அந்த லைன் பாட்டம்ல எவ்வளவு இருக்கும்? அந்த லைன் வந்து கொஞ்சம் தான் இருக்கும் பாருங்க. அந்த லைன் வந்து இந்த போர்ஷன் தான் அந்த லைன். நம்ம வெர்டெக்ஸ் பாயிண்ட் 3 and 4 இருக்கு இல்லையா, அது மட்டும் விசிபிளா இருக்கும். ஸோ நமக்கு எந்த லைன் நம்ம எரேஸ் பண்ணணும்? கியூபாய்ட்ல இருந்து எரேஸ் பண்ண வேண்டியது இந்த அவுட்டர் லைன். ஓகே, இப்போ பார்த்தோம்னா மேல இருந்து நமக்கு ஒரு கியூபாய்ட் ரிமூவ் ஆயிடுச்சு. அந்த ரிமூவ் ஆன பிறகு நம்ம எந்த லைன்ஸ்லாம் ட்ரா பண்ணியிருக்கோம்னு பார்த்தோம்னா இந்த லைன் தான் ட்ரா பண்ணியிருக்கோம். லெஃப்ட் சைடில் இந்த லைன் ட்ரா பண்ணியிருக்கோம் அண்ட் பாட்டம்ல இந்த லைன் ட்ரா பண்ணியிருக்கோம். ஓகேவா? இந்த லைன் ஆல்ரெடி எக்ஸிஸ்டன்ட் தான் இருந்துச்சு. இந்த லைன் நம்ம 3 and 4 வெர்டெக்ஸ் பாயிண்ட் மார்க் பண்ண அந்த எட்ஜ் லைன் அப்போவே இருந்தது. அதுல இருந்து நம்ம அளவு மட்டும் கம்மி பண்ணிருக்கோம். we have erased lines நமக்கு பிகாஸ் கியூபாய்டோட அளவுக்காக. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல இன்னொரு சங்க் ஆஃப் கியூபாய்டு வந்து மைனஸ் ஆயிருக்கு. இன்னொரு சங்க் மைனஸ் ஆயிருக்குன்றப்போ எந்த போர்ஷன் பாத்தீங்கன்னா இந்த போர்ஷன். நீங்க இதே ஸ்டெப்ஸ் தான் நீங்க அடிட்டிவ் அண்ட் சப்ராக்டிவ் ஃபார்ம்ஸ் வரைகிறப்போ ஃபாலோ பண்ணணும். நீங்க ஃபர்ஸ்ட் எது மைனஸ் ஆயிருக்குன்றது மட்டும் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தோம்னா இந்த போர்ஷன் மட்டும் ரிமூவ் ஆயிருக்கு. இன்சைட் லைன்ஸும் இன்க்ளூட் பண்றேன். ஓகே, இந்த சங்க் ஆஃப் கியூபாய்ட் தான் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம் நம்மளோட சப்ராக்டிவ் ஃபார்முக்காக. ஓகேவா? இது ரிமூவ் பண்றப்போ நம்ம எந்த லைன்ஸ்லாம் வந்து பேலன்ஸ் விசிபிளா இருக்கும்ன்றது நம்ம டிசைட் பண்ணணும். இப்போ இந்த கியூபாய்டை நம்ம மைனஸ் பண்ணி எடுக்கிறோம். ஒரு பெரிய கியூபாய்ட்ல இருந்து கட் பண்ணி எடுக்கிறீங்க. கட் பண்ணி எடுக்கிறப்போ எந்த லைன்ஸ்லாம் வந்து பேலன்ஸ் இருக்கும், எந்த போர்ஷன் பேலன்ஸ் இருக்குன்றது தான் நம்ம வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் பண்ணி வரைய போறோம். ஓகே, இப்போ பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நமக்கு டாப். ஓகேவா? டாப்ல இருக்க லைனு வேனிஷிங் பாயிண்ட் கூட மார்க் பண்ணுங்க. அதாவது மேல் போர்ஷன் எந்த போர்ஷன் வந்து ரிமூவ் ஆயிருக்கோ அதோட எட்ஜ் லைன். ஓகேவா? டாப் லைன். அண்ட் அகெயின் நம்ம ரைட் சைட் முடிச்சிட்டோம். இது வந்து நம்மளோட ரைட் சைட். அண்ட் இது லெஃப்ட்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ ரைட் சைட் டாப் வரைஞ்சாச்சு இல்ல, லெஃப்ட் சைட் டாப் வரையறதுக்கு எந்த வேனிஷிங் பாயிண்ட் யூஸ் பண்ணணும்? வேனிஷிங் பாயிண்ட் ஏ. நம்ம பில்டிங் வரையறப்போ ஃபாலோ பண்ண ஸ்டெப்ஸ் மாதிரி தான் ரைட் சைட் போற ஆர்த்தோகனல் லைன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து வேனிஷிங் பாயிண்ட் பி யூஸ் பண்ணணும். லெஃப்ட் சைட் போறதுக்கு எல்லாத்துக்குமே வேனிஷிங் பாயிண்ட் ஏ யூஸ் பண்ணணும். ஓகே, அண்ட் இப்போ டாப் நமக்கு கிடைச்சிருச்சு. டாப் எதுக்கு ரிமூவ் ஆயிருக்குன்னு தெரியும். இப்போ ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கலாம். ஸ்ட்ரெயிட் லைன்றது நமக்கு எந்த வேனிஷிங் பாயிண்ட்டும் கரெக்டாக போறது இல்லை. இந்த சங்க் ரிமூவ் ஆயிருக்குன்னு தெரியும்.
இது எந்த அளவுக்கு வரைக்கும் வரையணும்? இப்போ நான் ஒரு லைன் போட்டேன் இல்லையா, அந்த லைன் வந்து எவ்வளோ அளவு லென்த் வரைக்கும் போகணும்னு எப்படி டிசைட் பண்றது நம்ம? அதுக்கு தான் நம்ம பாட்டம்க்கு யூஸ் பண்றோம். பாட்டம் ஆஃப் த கியூபர் ஆல்ரெடி இருந்தது இல்ல, நீங்க பாருங்க பாட்டம் லைன், கியூபர் பாட்டம் லைன் வந்து ஆல்ரெடி இங்க விசிபிளா இருக்கு. ஓகே, இந்த லைன் அளவுக்கு தான் நீங்க இந்த ஸ்ட்ரெயிட் லைனை வரையணும். இப்போ நம்ம லென்த்துக்கு இந்த லைனோட அளவு எவ்வளவு தெரியறதுக்கு எது யூஸ்ஃபுல்லா இருக்கும் நமக்கு? பாட்டம்ல இருக்க கியூபரோட லைன். ஓகே, இப்போ நம்ம பாட்டம் லைன் ஃபுல்லா வரைஞ்சிட்டோம். ஆனா நமக்கு தெரியும் ஒரு சங்க் ஆஃப் கியூபாய்ட், இந்த கியூபாய்ட் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. ரிமூவ் ஆகுன்றப்போ இந்த பாட்டம் லைன் இதை எரேஸ் பண்ணிடலாமா? பிகாஸ் அது வந்து ரிமூவ் ஆகி போயிருச்சு. நம்ம அந்த லைன் எரேஸ் பண்ண முடியும். அண்ட் ஆல்சோ இந்த சென்டர் எட்ஜ் லைன் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் எட்ஜ் லைனை எரேஸ் பண்ணலாமா? ஏன்னா அந்த போர்ஷனுமே வந்து ரிமூவ் ஆகி போயிடுச்சு இல்லையா, அதை ரிமூவ் பண்ணலாம். அண்ட் ரைட் சைடில் இருக்க போர்ஷன் இதையும் எரேஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தோம் நமக்கு ஒரு சைடு மொத்தமாக கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம பாட்டம் மட்டும் லெஃப்டா இருக்கு. இப்போ பார்த்தோம்னா பாட்டம் ஆஃப் த கியூபாய்ட் எது வரைக்கும் விசிபிளா இருக்கும்? இந்த போர்ஷன் மட்டும்தான் விசிபிளா இருக்கும். ஓகேவா, அது வரைக்கும் தான் நமக்கு கியூபாய்ட் பேலன்ஸ் இருக்கு. மற்ற பீஸை மைனஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோம்னா, நமக்கு பாட்டம் ஒரு வர்டெக்ஸ் இருக்கு, டாப் இங்க ஒரு வர்டெக்ஸ் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட் எந்த லென்த் வரைக்கும் போகணும் எப்படி கண்டுபிடிக்கணும்? அதுக்கு தான் நம்ம அகைன் வேனிஷிங் பாயிண்ட் யூஸ் பண்றோம். ஓகேவா, இப்போ பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி மைனஸ் ஆயிருக்குல்ல, ஆல்ரெடி ஒரு போர்ஷன் மைனஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த போர்ஷனோட வர்டெக்ஸ் இந்த வர்டெக்ஸ் பாயிண்ட் எடுத்து இதுல இருந்து வேனிஷிங் பாயிண்ட் கனெக்ட் பண்ண போறோம். வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் பண்ணோம்னா நமக்கு லென்த், இந்த லென்த் போடுறதுக்கு அவசியமா இருக்கும். பாத்தீங்கன்னா எல்லாமே ஆர்த்தோகனல் லைன்ஸ், ப்ரொஜெக்ட் ஆன லைன்ஸ் தான். நீங்க உங்களுக்கு தேவையில்லாத லைன்ஸ்ல வந்து ரிமூவ் பண்ணணும்னா அவுட் சைடு இருக்க ஆர்த்தோகனல் லைன்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணுங்க. நம்ம ஃபார்ம் வந்து இதுதான். ஓகேவா, ரெண்டு கியூபாய்ட் வந்து மைனஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பிகர் கியூபாய்ட்ல இருந்து நமக்கு ஃபார்ம் வந்து இப்படிதான் இருக்கும். இது வந்து நம்ம வேர்ம்ஸ் ஐ வியூல 2 பாயிண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல சப்ராக்டிவ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இதே வந்து பேர்ட்ஸ் ஐ வியூல பண்றப்போ எப்படி பண்ணணும்? பேர்ட்ஸ் ஐ வியூல பண்றப்போ ஆஸ் யூஷுவல் ஒரு ஹொரைசன் லைன் வரைகிறோம். ஹொரைசன் லைன்ல வேனிஷிங் பாயிண்ட்ஸ் பிளேஸ் பண்றோம். ஓகேவா, A and B. இப்போ இங்க ஒரு கியூபாய்ட் வந்து வரையணும்.
ஓகே, இப்போ நமக்கு கியூபாய்டோட பாடி எது? இது மட்டும் தான் நம்ம கியூபாய்ட். இப்போ இந்த கியூபாய்ட்லேருந்து அகெயின் we are going to remove a chunk of cube. இங்கேருந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோம். இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போ பேர்ட்ஸ் ஐ வியூ. ஓகேவா? நம்ம முன்னாடி பார்த்த சப்ராக்டர் வந்து worms ஐ வியூ பார்த்தோம். இதுக்கு வந்து பேர்ட்ஸ் ஐ வியூ வந்து பார்க்குறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிற அந்த கியூபாய்டு போர்ஷன் மட்டும் நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ லெட்ஸ் சே நம்ம ரஃபாக வரைஞ்சிக்கிறோம். ஓகேவா? இது மட்டும் ரிமூவ் ஆக போகுது, இந்த போர்ஷன் மட்டும் ரிமூவ் பண்ண போகிறோம்னு பார்த்து வச்சுக்கலாம். நம்ம இது ரிமூவ் பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் வந்து எந்த லைன்ஸ்லாம் நமக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம ட்ரா பண்ண போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ரிமூவ் ஆயிருக்க லைனோட பாட்டம் மட்டும் வரைஞ்சிப்போம். பாட்டம் லைன் அது எது கூட கனெக்ட் பண்ணோம்? வேனிஷிங் பாயிண்ட் ஏ கூட கனெக்ட் பண்ணலாம். இந்த போர்ஷன். ஓகே, அண்ட் அகெயின் வேனிஷிங் பாயிண்ட் பி கூட, வேனிஷிங் பாயிண்ட் பி கூட எத்தனை இவ்வளோ வந்து லென்த்துக்கு ரிமூவ் ஆயிருக்கோ அந்த லென்த்துக்கு ஒரு போர்ஷன் வந்து வரையறோம். ஓகேவா? இப்போ ஓகே, நம்ம என்ன பண்றோம்னா டாப் கூட கனெக்ட் பண்றோம் ரெண்டுத்தையும். டாப் கூட கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, நமக்கு வெர்டெக்ஸ் பாயிண்ட்ல மார்க் பண்ணிப்போம். ஓகே, இப்போ பார்த்தோம்னா நம்ம டாப் ஃபேஸ் எது வரைக்கும் போயிருக்குன்னு பார்த்தோம்னா வெர்டெக்ஸ் பாயிண்ட் நம்பர் வேணா பண்ணிக்கோங்க. 1 2 3 4 and 5. நம்ம டாப் ஃபேஸ் வரையறதுக்கு வெர்டெக்ஸ் பாயிண்ட் 4 to வேனிஷிங் பாயிண்ட் ஏ கனெக்ட் பண்ணலாம். ஒரு லைன் போடுறோம். ஓகேவா? அதே மாதிரி வெர்டெக்ஸ் பாயிண்ட் 5 to வேனிஷிங் பாயிண்ட் பி. இப்போ இந்த போர்ஷன் ரிமூவ் ஆயிருச்சு. நமக்கு தேவையில்லாத லைன்ஸ் எது? இந்த ஆர்த்தோகனல் லைன் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்க தேவை கிடையாது. அண்ட் ஆல்சோ நமக்கு இன்னர் போர்ஷன்ல இந்த லைன் வேணாமா? இந்த லைன் நமக்கு தேவை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட் லே அவுட் மட்டும் இருக்கு. பட் இன்சைட் லைன்ஸ் நம்ம ட்ரா பண்ணோம் இல்லையா 2 பாயிண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல வரைகிறப்போ. அப்போ இன்சைட் லைன்ஸ் ட்ரா பண்ணுறதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா இன்னொரு வெர்டெக்ஸ் பாயிண்ட் கிடச்சிருக்கு, வெர்டெக்ஸ் பாயிண்ட் 6. இப்போ என்ன பண்ணணும்னா பாட்டம் ட்ரா பண்ணுறதுக்கு அகெயின் வேனிஷிங் பாயிண்ட் பியிலேருந்து வெர்டெக்ஸ் பாயிண்ட் 2க்கு கனெக்ட் பண்ணுறோம். நீங்கள் ஃபுல்லாக வேணால் கனெக்ட் பண்ணலாம்.
பட் எப்பவுமே ஃபுல்லாக ட்ரா பண்ணணும் அவசியம் கிடையாது. ஓகேவா? நான் ஏன் இங்கே பாதி மட்டும் ட்ரா பண்ணுறேன்னா பிகாஸ் நமக்கு சென்டர் லைன் வரப்போகுது. நம்ம ரெண்டு பக்கமும் ட்ரா பண்ணுறோம்ல, ஸோ சென்டர் லைன் வந்துடும். அதனால தான் நான் பாதி மட்டும் ட்ரா பண்ணுறேன். அகெயின் வேனிஷிங் பாயிண்ட் ஏலேருந்து வெர்டெக்ஸ் பாயிண்ட் 2 கனெக்ட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபில் ஆயிடுச்சா ரெண்டு பக்கமும். வேனிஷிங் பாயிண்ட் ஏலேருந்து வெர்டெக்ஸ் பாயிண்ட் 3க்கு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும், நமக்கு இன்னொரு வெர்டெக்ஸ் பாயிண்ட் கிடைச்சிருக்கு. வெர்டெக்ஸ் பாயிண்ட் 7 வச்சுக்கோம். இப்போ இந்த வெர்டெக்ஸ் பாயிண்ட் 6யும் வெர்டெக்ஸ் பாயிண்ட் 7யும் கனெக்ட் பண்ணிடணும். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கியூபாய்க்குள்ளேருந்து இன்னொரு கியூபாய்டை ரிமூவ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் நீங்கள் பேர்ட்ஸ் ஐ வியூவில் ஒரு பீஸை ரிமூவ் பண்ணணும். ஓகே, நீங்கள் இப்படி ரிமூவ் பண்ணி ட்ரா பண்ணுறப்போ நீங்கள் பில்டிங்ஸோட ஸ்ட்ரக்சர் வரையலாம், ஃபர்னிச்சர்ஸோட வரையலாம். நம்ம ஃபர்னிச்சர் வந்து வேர்ம்ஸ் ஐலையும் பேர்ட்ஸ் ஐலையும் வரையுது எப்படின்னு பார்ப்போம். பார்த்தோன்னா இந்த ஃபர்னிச்சர் கொஞ்சம் நமக்கு ஹியூமன் ஐ வியூலையும் நமக்கு பேர்ட்ஸ் ஐ வியூலையும் வர மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒரு ஃபர்னிச்சர் நம்ம ஜென்ரலாக ட்ரா பண்ணுறோன்றப்போவே என்ன இருக்கும்னா, ஒரு ஃபர்னிச்சருக்கு நம்ம ஹியூமனாக பார்க்குறப்போவே அது வந்து கீழே தான் இருக்கும் இல்லையா? ஒரு சேர் இருக்குன்னா அந்த சேர் வந்து நம்ம ஐ லெவலுக்கு ஈக்குவலாக பார்க்க மாட்டோம், கீழே குனிஞ்சு தான் பார்க்க முடியும் இல்லையா? இல்லை கீழே குனிஞ்சு பார்க்கலாம், இல்லை வந்து கீழே நம்ம பார்க்குற ஃப்ளோர் பார்க்குற மாதிரி பார்த்தோம்னா ஒரு சேரோட சீட் நமக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா சீட் வந்து நம்ம ஐ லெவலுக்கு ஈக்குவலாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஃபர்னிச்சர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் ட்ரா பண்ணுறப்போ. இப்போ இந்த ஃபர்னிச்சர் பாருங்க, நம்ம ட்ரா பண்ணுறப்போ இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது ஒரு சென்டர் எட்ஜ் லைன்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பெட்டர் பி நம்ம இந்த லெக்ஸோட பாயிண்ட். ஓகேவா? சென்டர் லெக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பி கூட கனெக்ட் பண்ணுறோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து சீட்டோட டாப்பு, ஓகே, நம்ம லெக்னு எடுத்துட்டோம்னா சீட்டோட டாப்பு அது வெர்டெக்ஸ் பாயிண்ட் 1 வெர்டெக்ஸ் பாயிண்ட் 2ன்னு வச்சோம்னா அது சீட் மேலே வந்து லென்த்தாக போடுறோம் பிகாஸ் சீட்டுன்றதுனால. கீழே வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம கம்மி லென்த் தான் போடுறோம் பிகாஸ் அது வந்து லெக்கோட அந்த விக் மட்டும் தான் காட்டுறோம் இல்லையா? ஸோ கம்மியாக போட்டால் போதும். அகெயின் பாருங்க, வேனிஷிங் பாயிண்ட் ஏ கூட கனெக்ட் பண்ணுறப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ உங்கள் ஒர்க் ஷீட்ஸில் இருக்கிறத அந்த ஒர்க்ஸை அப்படி காப்பி பண்ணாலும் ஓகே. அதே ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து எப்படி 2 பாயிண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்திருக்குன்ட்டு நீங்கள் காப்பி பண்ணாலும் ஓகே. அப்போ தான் ப்ராக்டிஸ் ஆகும். ஓகேவா? ஸோ 1 லெக் முடிச்சிருப்போம், சீட்டோட டாப் முடிச்சிருப்போமா? இப்போ என்ன பண்ணலாம், ஃபுல் சீட்டோட சர்க்கம்ஃபரன்ஸை முடிச்சிடலாமா? பாருங்க, எல்லாமே நான் ஏன் ஸ்கேல் யூஸ் பண்றேன்னா பிகாஸ் வேனிஷிங் பாயிண்ட் கரெக்டா இருக்குன்றத காட்டுறதுக்கு. ஓகேவா? பாருங்க, நம்ம ரைட் சைடு, இந்த ரைட் சைடு இது இது லெஃப்ட் சைடு அண்ட் இது ரைட் சைடுன்னு வச்சுப்போம். நம்ம லெஃப்ட் சைடில் போகிற பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறோம், வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் பண்ணுறோம். ஓகே, அகெயின் இப்போ சீட்டுக்கு ஒரு வித் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு வெர்டிக்கல் லைன், ரெண்டு பக்கம் வெர்டிக்கல் லைன் வந்து கொடுத்துட்டு அகெயின் vanishing point B and vanishing point A கூட கனெக்ட் ஆகுது. ஓகே, இப்போ மற்ற லெக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணலாம். மற்ற லெக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்றதுக்கு அகெயின் இப்போ வந்து நம்ம இப்போ வெர்டெக்ஸ் பாயிண்ட் 2 இருக்கு பாருங்க, நம்ம ஒரு லெக் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்ல, அந்த வெர்டெக்ஸ் பாயிண்ட் 2லேருந்து
என்ன பண்ணணும்னா வேனிஷிங் பாயிண்ட் ஏக்கு கனெக்ட் பண்ணணும். அப்படி கனெக்ட் பண்றப்போ தான் நமக்கு இந்த லைன் கிடைக்கும். எந்த லென்த் வரைக்கும் வரையணும்னு நம்ம டிசைட் பண்ணணும் இல்லையா? எந்த இதுவுமே வந்து நீங்களா டிசைட் பண்ணி போடுற லென்த்தா இருக்காது. ஓகே, எல்லாமே வந்து வேனிஷிங் பாயிண்ட் கூட ஆங்கிளோட கனெக்ட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். பாருங்க, பி கூட கனெக்ட் பண்றப்போ நமக்கு இந்த லென்த் கிடைக்கும். ஓகே, இந்த பாயிண்ட் எல்லாத்தையும் நம்ம லெக்ஸோட பாயிண்ட் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்றோம். பாருங்க, இதையே நம்ம 3 லைன்ஸ் கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா இது லெக்கோட வித் ரெண்டு பக்கமும் காட்டுறோம். ஓகேவா? லெக்கோட ஃபேஸ் பாருங்க, நம்ம ரெண்டு சைட் காட்டுறோம். இந்த பக்கம் வந்து we are showing ரைட் சைட், இந்த பக்கம் we are showing லெஃப்ட் சைட். ஓகே, எல்லா லெக்ஸ்க்குமே அப்படிதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து இது ரைட் சைடு இருக்காது, இது ஃப்ரண்ட், சேரோட ஃப்ரண்ட் மாதிரி இருக்கும். இது ரைட் சைட் ஃப்ரண்ட்னு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தோம்னா ஃப்ரண்ட், இதுவுமே ரைட் சைட் காட்டுறோம். ஓகேவா? அதுக்கு தான் வந்து 2 லைன்ஸ் கொடுக்குறோம், நம்ம சேர் லெக்ஸோட வித்தை வந்து மார்க் பண்றதுக்காக. இப்போ பேக் லெக் வந்து நம்ம டிரா பண்றப்போ என்ன பண்ணலாம்? பேக் ரெஸ்ட் டிரா பண்ணலாமா? நம்ம லெஃப்ட் சைட் பண்ண மாதிரியே ரைட் சைடு என்ன பண்றோம்? வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் பண்றோம். பாருங்க, வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் பண்றோம். பட் எந்த லென்த்ல எந்த பாயிண்ட்ல வந்து நான் வந்து டிரா பண்றது லெக்ஸ் அப்படின்னு டிட்டர்மைன் பண்ணணும். இந்த பாயிண்ட் எப்படி கிடைக்குது நமக்குன்னு பார்த்தோம்னா, இங்க சீட்டோடது வருது இல்லையா? சீட்டோட எண்டு, இந்த சீட்டோட எண்டு தான் நமக்கு இந்த லைனை கொடுக்குது. ஓகே, நீங்க பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு லைன்ஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணி டிரா பண்ணீங்கன்னா அந்த லைனே மற்ற எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரெஃபரன்ஸா வந்து பில்ட் ஆகும். நீங்க அதுல இருந்து ரெஃபரன்ஸ் லைன்ஸ் பில்ட் பண்ணிட்டே போகலாம். ஓகேவா? ஸோ இந்த லென்த் எங்க கொடுக்கணுன்றதுக்கு நம்ம சீட்டோட எட்ஜ், ஓகேவா, இந்த பாயிண்ட் டிசைட் பண்ணுச்சு. இந்த பாயிண்ட்னா நமக்கு இது எந்த லென்த்ல வருதுன்ட்டு டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா நான் வந்து இந்த லெக்கை எங்க டிரா பண்ணணும்னு எனக்கு ஐடியா வேணும்ல. இந்த லெக்கை வந்து நான் இங்க டிரா பண்ணியிருக்கணும், இங்க டிரா பண்ணணுமா, இல்ல வந்து இன்னும் பேக் சைடு இப்படி டிரா பண்ணி போகணுமான்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்குதான் நமக்கு சீட்டோட எட்ஜ் வந்து கிடைக்குது, ஹெல்ப் பண்ணுது நமக்கு. ஓகே, இப்போ பார்த்தோம்னா சீட்டோட பேக் சைடு யூஸ் பண்ணி வெர்டிக்கல் லைன் பிளேஸ் பண்ணலாம். இது வந்து சென்டர் லைன். நம்ம லெக்ஸ்க்கு ரெண்டு சைட் காட்டிட்டு இருக்கோம் இல்லையா? ரைட் சைட் காட்டுறோம், ஃப்ரண்ட் காட்டுறோம். ஸோ ரைட் சைட் லைனுக்கு ட்ரா பண்ணோம்ல, ரைட் சைட் லைன் ட்ரா பண்ணோம்னா ஆஸ் இட் இஸ் நீங்க இப்படி ஸ்ட்ரைட்டா வந்து ஒரு ஹாரிசான்டல் லைன் போட்டுட்டு இங்க இருந்து இப்படி ட்ரா பண்ணக்கூடாது. ஒரு ஹாரிசான்டல் லைன் வந்து நீங்க இஷ்டத்துக்கு ட்ரா பண்ணிட்டு இதை கனெக்ட் பண்ணிட்டு இப்படி வந்து சீட் வந்து வந்துருச்சு அப்படின்ட்டு சொல்லக்கூடாது. ஓகேவா? அது வந்து பெர்ஸ்பெக்டிவ்ல வராது. ஸோ அந்த சின்ன சின்ன லைன்ஸ்மே நமக்கு வந்து பெர்ஸ்பெக்டிவ் வைஸ் தான் வரணும். ஸோ இப்போ பார்த்தோம்னா பாருங்க, அகெயின் இது சின்ன லைனா இருந்தாலுமே அந்த லைனை வந்து பெர்ஸ்பெக்டிவ் வைஸ் தான் ட்ரா பண்றோம். ஓகே, நம்ம லைன் ட்ரா பண்ணிட்டோம். இப்போ வெர்டிக்கல் லைனை கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, ரைட் சைடில் ஒரு லெக் முடிச்சிருச்சா, அதே மாதிரி திருப்பி அகெயின் பாருங்க, இந்த ஹைட் இருக்குல்ல, இந்த ஹைட் எப்படி நான் டிட்டர்மைன் பண்றது? இது எது வரைக்கும் நான் வரையலாம்? ஏன்னா லெக்ஸை வந்து நான் வந்து லாஸ்ட்டாக போடுற லெக் வந்து இவ்வளோ ஹைட் போடணுமா இல்லை இந்த ஹைட்டுக்கு ஸ்டாப் பண்ணணுமா, எப்படி டிட்டர்மைன் பண்றது? அகெயின் நம்ம என்ன பண்றோம், லெக் நம்பர்ஸ் வேணா நோட் பண்ணிக்கோங்க. லெட்ஸ் பி, இது வந்து லெக் நம்பர் 1 2 இது 3ன்னு வச்சுக்கலாம். லெக் நம்பர் 3யோட ரெஃபரன்ஸை நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா, ஒரு ஹைட் லெக் நம்பர் 3யோட ஹைட் போயிருக்கு இல்லையா வேனிஷிங் பாயிண்ட் ஏக்கு, அதே ஹைட்டுக்கு நம்ம என்ன பண்றோம்னா இங்க லைன்ஸ் ட்ரா பண்ணலாம். அதே மாதிரி வேனிஷிங் பாயிண்ட் பிக்கும். ஓகே, வெர்டிக்கல் லைன் கனெக்ட் பண்றோம். நம்ம இந்த வெர்டிக்கல் லைன் போடுறப்ப பார்த்தோம்னா கீழே வரைக்கும் விசிபிளா இருக்கும் இல்லையா சேரோட லெக், நம்ம பாக்குறப்போ அந்த லென்த் எப்படி தெரியும் நமக்கு? இந்த லென்த் எவ்வளவு வேணும்னு எப்படி டிசைட் பண்றது? அதுக்குமே அகெயின் நம்ம லெக் நம்பர் 1ஓட ரெஃபரன்ஸ் யூஸ் பண்றோம். லெக் நம்பர் 1 எது இருக்கும் போய் பாருங்க, அதே லென்த் அதே ஆர்த்தோகனல் லைன் தான் நம்ம என்ன பண்ண போறோம், இங்க கீழே இதுக்கு யூஸ் பண்றோம். ஓகேவா, நம்ம பாடி ஆஃப் த சேர் வந்துருச்சு. அடிஷனலாக உங்களுக்கு லைன்ஸ் வேணும், எக்ஸ்ட்ரா வந்து இன்னும் எலிமெண்ட்ஸ் ஆட் பண்ணணும்னா யூ கேன் ஆட் திஸ் மிட்ல பேக் ரெஸ்ட்க்கு லைன்ஸ் வந்து ஆட் பண்ணலாம். நம்ம சேர் வந்து நமக்கு லெஃப்ட் சைட் ஃபேஸ் பண்ணி இருக்கிறதுனால வேனிஷிங் பாயிண்ட் ஏ கூட கனெக்ட் பண்றோம். ஓகேவா, இந்த லைன்ஸ். ஓகே, திஸ் இஸ் ஹவ் யூ ட்ரா 2-point perspective chair. நம்ம வந்து ஹியூமன் ஐவிலையோ இல்லை வந்து பேர்ட்ஸ் ஐ, ஸ்லைட்லி பேர்ட்ஸ் ஐ வியூலையோ நம்ம இப்படி தான் வந்து ஒரு சேர் வந்து ட்ரா பண்ணுவோம். ஓகே, இதே ப்ராசஸ், சேம் ப்ராசஸ் யூ கேன் ஃபாலோ ஃபார் வேர்ம்ஸ் ஐ வியூ ஆல்சோ. நீங்க வேர்ம்ஸ் ஐ வியூல ஒரு சேர் வரையறப்போ என்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சென்டர் லைன் வரைகிறோம். அதுக்கப்புறம் அந்த சென்டர் லைனை ரெண்டு வேனிஷிங் பாயிண்ட் கூட கனெக்ட் பண்றோம். நம்ம கியூப் வரைஞ்சோம்ல அதே ஸ்டெப் தான், கியூப் அண்ட் கியூப் வரைஞ்சோம் இல்லையா, அதே ஸ்டெப்ஸ் தான் we are following for chair also. ஏன்னா எல்லாத்தோட பேசிக் ஃபார்ம்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு பேசிக் ஃபார்ம்ல தான் வந்திருக்கோம். ஒரு சேர் வந்து இட் கேன் கம் ஃப்ரம் ஒரு கியூப்ல இருந்து வரலாம், ஒரு கியூபாய்ட்ல இருந்து வரலாம், ஒரு ஸ்பியர்ல இருந்தோ, எந்த பேசிக் ஃபார்ம் தான் வரப்போகுது. பாருங்க, இப்போ சேரோட ஒரு லெக்கோட பாயிண்ட் மட்டும் ட்ரா பண்றோம். நம்ம அது வேர்ம்ஸ் ஐ வியூன்றதுனால நமக்கு பாட்டம் எல்லாம் தெரிய போகுது இல்ல, ஸோ சேருக்கு நம்ம பாட்டம் வியூவும் வந்து காட்டணும். ஸோ இது வந்து நம்மளோட ரைட் சைட் வியூ, இது ஃப்ரண்ட் வியூ, அண்ட் இந்த பாட்டம் வியூவும் நம்ம காட்டணும். ஓகேவா, அந்த வியூ பாட்டம் வியூ காட்டுறதுக்கு அகெயின் we are going to use vanishing points தான். vanishing point B கூட கனெக்ட் பண்ணோம்னா நமக்கு ஒரு சைட் கிடைக்கும். அதே மாதிரி வேனிஷிங் பாயிண்ட் ஏ கூட கனெக்ட் பண்ணணும்னா இன்னொரு சைட் கிடைக்க போகுது. ஓகே, தென் நம்ம என்ன பண்ணலாம், ஸ்ட்ரைட் லைன்ஸை ட்ரா பண்ணலாம்.
நம்ம வெர்டிக்கல் லைன்ஸ் எல்லாமே வெர்டிக்கலா இருக்கும். ஆனா எந்த லென்த் வரைக்கும் வரணும்ன்றத வேனிஷிங் பாயிண்ட் டிசைட் பண்ண போகுது. ஓகேவா? இப்ப பாருங்க, இந்த லென்த் வந்து எது வரைக்கும் போகணும் அப்படின்றத டிசைட் பண்ணணும் இல்லையா? பிகாஸ் நம்ம இது வரைக்கும் ஸ்டாப் பண்ணணுமா, இங்க ஸ்டாப் பண்ணணுமா தெரியாது இல்ல. அது டிசைட் பண்றதுக்கு எதை யூஸ் பண்றோம்? லெக் நம்பர் 1 யூஸ் பண்றோம். ஓகே, அகைன் பாருங்க, எல்லாமே நம்ம வேனிஷிங் பாயிண்ட்ல போற லைன்ஸ் மட்டும்தான். பாட்டம் வியூ காட்டுறதுக்கு 4 லைன்ஸ் வரையணும் இல்லையா? 2 வரைஞ்சிருக்கோம். அகைன் இன்னும் 2 லைன்ஸ் காட்டணும். ஸோ நமக்கு ஃப்ரண்ட்ல இருக்க 2 லெக்ஸ் வந்துருச்சு. இப்போ பேக் சைட் ப்ரொசீட் பண்ணணும். லெக் நம்பர் 3 போவோம். லெக் நம்பர் 3 பாருங்க, அகெயின் நமக்கு சீட்டோட பேக் சைடு இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியும். இப்போ அந்த லென்த்ல இருந்து ஒரு வெர்டிக்கல் லைன் ஃபர்ஸ்ட் ட்ரா பண்ணிக்கலாம் நம்ம ரெஃபரன்ஸ்க்காக. ஒரு வெர்டிக்கல் லைன் ட்ரா பண்றோம். பட் இது இவ்வளோ போகணுமா என்னன்னு லென்த் தெரியாது இல்லையா? அதுக்கு தான் அகெயின் we are going to use vanishing point. நம்ம லெக் 1 ரெஃபரன்ஸ் வச்சுக்கலாம். லெக் 1 ரெஃபரன்ஸ் பாருங்க, அந்த ஆர்த்தோகனல் லைன்ஸ் ஃபாலோ பண்ணா இவ்வளோ போதும்னு தெரியும். அதே மாதிரி அந்த பாயிண்ட்ல இருந்து வேனிஷிங் பாயிண்ட் ஏக்கு கனெக்ட் பண்ணணும். பாட்டம்ல பாருங்க, பாட்டம்ல 4 லைன்ஸ் கொடுக்குறோம். ஓகேவா? சின்ன சின்ன லைன்ஸா இருக்கிறதுனால ஒமிட் பண்ண வேண்டாம். பாட்டம்ல we are giving 4 லைன்ஸ். ஏன்னா சேரோட பாட்டம் காட்டுறதுக்காக. ஓகே, 4 லெக்ஸ் காட்டுறதுக்கு 4 லைன்ஸ் வந்து ட்ரா பண்றோம். ஓகே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் ஆகுது. ஓகேவா? அதே மாதிரி இப்போ சேரோட பாட்டம் காட்டணும், லெக்ஸோட பாட்டம் காட்டணும் இல்லையா? அதே மாதிரி சேரோட பாட்டம் காட்டணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும்? அகெயின் இந்த 2 வெர்டெக்ஸ் பாயிண்ட் எடுத்துக்கலாம். இந்த வெர்டெக்ஸ் பாயிண்ட் அண்ட் இந்த வெர்டெக்ஸ் பாயிண்ட் எடுத்துக்கலாம். ஓகேவா? பாருங்க, பாத்தீங்கன்னா இந்த வெர்டெக்ஸ் பாயிண்ட்ல இருந்து தான் வேனிஷிங் பாயிண்ட் பி கனெக்ட் பண்றோம். ஓகேவா? ஆனா பாட்டம்ல எவ்வளவு விசிபிளா இருக்குமோ அது வரைக்கும் மட்டும் லைன்ஸ் போடுறோம். இப்போ இங்க மட்டும் லைன் போடணும். இங்க லைன் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது? பிகாஸ் அவுட் சைட் நமக்கு தெரியாது இல்ல. விசிபிலிட்டி எவ்வளவு இருக்குமோ அது வரைக்கும் தான் போடணும். சரியா? ஸோ பாட்டம் சேர் முடிஞ்சிடுச்சு. இன்னொரு லெக் வரும்ல, அந்த லெக் வந்து எங்க காட்டணும்? லெக் நம்பர் 4. லெக் நம்பர் 4 வரையப்போ எங்க வரையலாம்? நமக்கு இந்த பாயிண்ட் இருக்கும் இல்லையா? இங்க ஒரு வெர்டெக்ஸ் பாயிண்ட் வந்து இன்விசிபிளா இருக்கும்ல சேரோட எண்ட்ல. அந்த வெர்டெக்ஸ் பாயிண்ட்டும் நம்ம வேனிஷிங் பாயிண்ட் பியும் வந்து கனெக்ட் பண்ற மாதிரி தான் போகும். ஆனா நமக்கு இந்த பிளேஸ்மெண்ட்ல அது லெக் நம்பர் 1 பின்னாடி மறைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம அந்த லெக் நம்பர் 4 காட்ட வேண்டாம். பட் இட் டிபெண்ட்ஸ், நீங்க எந்த ஆங்கிள் கொடுக்குறீங்களோ, எங்க வந்து வரைகிறீங்களோ, உங்க சென்டர் லைன், நம்ம ஃபர்ஸ்ட் சென்டர் லைன் போட்டோம் இல்லையா? இந்த லைன் போட்டோம்ல,
இந்த சென்டர் லைன் ஃபர்ஸ்ட் கொடுத்தோம்ல, இந்த லைனை டிபெண்ட் பண்ணி தான். ஓகே, இந்த சென்டர் லைனை நீங்க எங்க டிரா பண்றீங்க இல்ல வேற எங்கன்னா எங்க டிரா பண்றீங்கன்னா மேபி எல்லா லெக்ஸுமே வந்து விசிபிளா இருக்கலாம். நீங்க டிரா பண்ற ஆங்கிளுக்கு ஏற்ற மாதிரி எந்த லைன்ஸ் விசிபிளா இருக்கும்னு நீங்க டிசைட் பண்ணணும். இப்போ வேனிஷிங் பாயிண்ட் வச்சு பார்த்ததுல அது லெக் நம்பர் 1 கூட கொலைட் ஆகுது. ஸோ பேக் சைடு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டாப் ஆஃப் த சேர், டாப் ஆஃப் த சேருக்கு அகெயின் நம்ம இந்த பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த லென்த் இருக்குல்ல, இந்த லென்த் வந்து எவ்வளவு தூரம் வரையணும், இவ்வளவு தூரம் கூட போகலாம் இல்லையா, அது டிசைட் பண்றதுக்கு அகெயின் நம்ம என்ன பண்றோம், இந்த பாட்டமோட இதை யூஸ் பண்றோம். ஓகே, பாட்டமோட லைன் சென்டர் லைன் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு வெர்டிக்கல் லைன் வரைங்க. அதுக்கப்புறம் அதை வேனிஷிங் பாயிண்ட் ஏ கூட கனெக்ட் பண்ணலாம். இது கனெக்ட் பண்றப்ப பாத்தீங்கன்னா நமக்கு இங்க கம்ப்ளீட் ஆகுது இல்லையா, ஸோ அதை நம்ம டாப் ஆஃப் தி சேர்னு எடுத்துக்கலாம். ஓகே, சேரோட டாப்புமே வேனிஷிங் பாயிண்ட் கூட கனெக்ட் ஆகுது. நம்ம லெக் நம்பர் 3 யூஸ் பண்ணி இந்த பேக் ரெஸ்டோட போர்ஷன் அதோட 2 லைன்ஸ் யூஸ் பண்ணலாம். மேலே கனெக்ட் ஆகிற லைன் பாருங்க, மேலே ஒரு லைன் வந்திருக்கு இல்லையா, அந்த லைனும் வேனிஷிங் பாயிண்ட் பி கூட கனெக்ட் பண்ணணும். ஓகே, இந்த 2 லைன்ஸ் யூஸ் பண்ணலாம். அண்ட் நீங்க பாடி ஆஃப் த சேர் பேக் சைட் வேணும்னா யூ கேன் கனெக்ட் இட் வித் வேனிஷிங் பாயிண்ட் ஏ. பாருங்க, இதுவுமே வந்து வேனிஷிங் பாயிண்ட் ஏ கூட தான் கனெக்ட் ஆகும். எந்த லைன்ஸுமே ஜஸ்ட் லைக் தட் நீங்க போட்டுறக்கூடாது, எல்லாமே வேனிஷிங் பாயிண்ட் கூட கனெக்ட் ஆகிற லைன்ஸா இருக்கணும். ஓகேவா? ஸோ வேர்ம்ஸ் ஐ வியூவில் ஒரு சேர் வரைகிறோம்னா இந்த மாதிரி தான் வந்து ட்ரா பண்ணணும். ஓகே, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்த்தோகனல் லைன்ஸ்க்கு கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பேர்ட்ஸ் ஐ வியூ அண்ட் வேர்ம்ஸ் ஐ வியூவில் பேசிக் ஃபார்ம் எப்படி வரையுதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பேசிக் முடிச்ச பிறகு அதையே வந்து சப்ராக்டிவ் ஃபார்ம்ஸ் அப்படி வரையுது அப்படின்றது பார்த்தோம். 2 எக்ஸாம்பிள் பார்த்தோம் நம்ம சப்ராக்டிவ் ஃபார்ம்ஸ் வரையறதுக்கு, பேர்ட்ஸ் ஐல 1, வேர்ம்ஸ் ஐல 1. அதுக்கப்புறமா ஃபர்னிச்சருமே வந்து வேர்ம்ஸ் ஐ வியூவில் எப்படி வரையணும் அண்ட் ஆல்சோ பேர்ட்ஸ் ஐ வியூலையும் வந்து ஒரு ஃபர்னிச்சர் வந்து எப்படி வரையணுன்றதை பார்த்தோம். ஓகே, ஸோ இந்த ஒர்க்ஸ் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒர்க் ஷீட்ஸில் இருக்க ஒர்க்ஸுமே வந்து டெய்லி ரிப்பீட் பண்ணி காப்பி பண்ணாலுமே ஓகே, பிகாஸ் காப்பி பண்ணி நீங்கள் ஒர்க் ஷீட்டில் இருக்கிறத பண்ணுறப்போ அந்த எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணாலுமே ஓகே. அதுக்கப்புறமா நீங்கள் ஓனாக இருக்க உங்களுக்கு உங்கள் இமேஜினேஷனில் வர ஆப்ஜெக்ட்ஸை வரைஞ்சி பாருங்கள். ஓகே, தேங்க்யூ.